எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கீக்கி தமிழா. இன்னைக்கு வந்து நம்ம ரெட்மி 9 பிரைமோட அன்பாக்சிங் அண்ட் ஓவர்வியூ தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து நம்மளுக்கு ரிவ்யூ யூனிட்ல நான் வந்து me.comலேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கின ஒரு ரீட்டைல் யூனிட் அப்படின்னு சொல்லலாம். பாக்ஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிப்பிக்கலான ஒரு பேக்கிங் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரெட்மி 9 பிரைம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. பின்னாடி பக்கம் ஸ்பெசிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஹீலியோ G80 ப்ராசஸர் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல் HD+ டிஸ்பிளே வந்து 10,000 கொடுத்துருக்காங்க. 5020 mAh பேட்டரி இருக்கு. 18 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்கு. ஆனால் பாக்ஸில் வந்து நமக்கு 10 வாட் சார்ஜர் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரைசிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வாங்கினது 4GB RAM 64GB வந்து வாங்கினேன். நான் வாங்கினது 9,999 rupeesக்கு வந்து வாங்கியிருக்கேன். ஆனால் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 12,000 rupees வந்து போட்டிருக்காங்க. ஆனால் உண்மையான ப்ரைசிங் வந்து நீங்கள் ₹1 கம்மி 10,000 வந்து வாங்கிக்கலாம். ஸோ பாக்ஸ் ஓப்பன் பண்ணோன்னே நமக்கு வந்து இன்னொரு பாக்ஸ் வந்து கிடைக்குது. இந்த பாக்ஸ்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல்ஸ் நீங்கள் படிக்கிறதா இருந்தால் படிக்கலாம். அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து சிம் இஜெக்டர் டூலும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல். ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல்ஸ் நீங்கள் படிக்கிறதா இருந்தால் படிக்கலாம். நான் வந்து படிக்க போகிறதில்ல. இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல்ஸ் வந்து பக்கத்தை வந்து வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து நமக்கு கேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கேஸ் வந்து நமக்கு ஒரு டீசென்ட் குவாலிட்டி கேஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு 10,000 நம்ம இதுக்கு மேலே கம்ப்ளைண்ட் வந்து பண்ண முடியாது. ஸோ கேஸ் வந்து பக்கத்தில் வச்சுட்டு உள்ளே வேறு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். உள்ளே வந்து நம்மளுக்கு ஃபோனே வந்து இருக்குது. ஸோ ஃபோன் இதுதான் நமக்கு வந்து ரெட்மி 9 பிரைம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோன்னே அந்த லுக் வந்து நமக்கு நல்லா பிடிச்சிருக்கு. ஃபுல்லாக வந்து நமக்கு பிளாஸ்டிக் தான். ஆனால் ஒரு மாதிரி ஒரு கிரேடியண்டான கலர் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கலர் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்க மாதிரி தெரியுது. ஸோ இப்போ வந்து ஃபோனை பக்கத்தில் வச்சுட்டு சார்ஜர் வந்து பார்ப்போம். இது வந்து நமக்கு 10 வாட் சார்ஜர் தான். ஆனால் இந்த ஃபோன் வந்து நமக்கு 18 வாட் சார்ஜர் வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். ஆனால் பாக்ஸில் வந்து நமக்கு வெறும் 10 வாட் சார்ஜர் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு USB Type-C கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நமக்கு USB Type-C போட்டிருக்கு. மைக்ரோ USB வந்து இல்லை. அது ஒரு கண்டிப்பாக நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ வந்து நம்ம ஃபோனில் வந்து கேஸ் வந்து அப்ளை பண்ணியாச்சு. ஸோ கேஸ் வந்து நமக்கு கரெக்டாக ஃபிட் ஆகுது. எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த ஃபோனுக்கு வந்து இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பூட் வந்து கொடுக்கலாம். ஸோ நீங்கள் பார்க்கலாம் நமக்கு வந்து ரெட்மி பவர்ட் பை ஆண்ட்ராய்டு அப்படின்னு சொல்லி வருது. ஸோ நான் போயிட்டு ஃபோனை செட்டப் பண்ணிட்டு வரேன். அதுக்குள்ளே வந்து நம்ம ஃபோனோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் அப்புறம் பட்டன் பிளேஸ்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பின்னாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபுல்லாக வந்து ஒரு பிளாஸ்டிக் பேக் தான் வந்து கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து நம்மளுக்கு மொத்தமாக 4 கேமரா இருக்குது. ஒன்று வந்து நம்மளுக்கு 13 மெகா பிக்சல் மெயின் கேமரா கொடுத்துருக்காங்க. 8 மெகா பிக்சல் அல்ட்ரா வைட் இருக்குது. 5 மெகா பிக்சல் மேக்ரோ சென்சார் இருக்குது. அப்புறம் 2 மெகா பிக்சல் டெப்த் சென்சார் இருக்குது. டியூவல் ஃபிளாஷ் வந்து கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து நமக்கு ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனரும் இருக்குது. அதே சமயத்தில் ரெட்மி அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 6.53 inch ஃபுல் HD+ டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் 10,000 நமக்கு வந்து 720p டிஸ்பிளே தராங்க. ரியல்மி கூட ரீசெண்டாக லான்ச் பண்ண ஸ்மார்ட் ஃபோனில் 720p டிஸ்பிளே கொடுத்தாங்க. ஆனால் இவங்க வந்து நமக்கு ஃபுல் HD+ டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. ரைட் ஹேண்ட் சைடு வந்து நம்மளுக்கு பவர் பட்டன் இருக்குது. அதுக்கப்புறம் வால்யூம் ராக்கர்ஸ் வந்து இருக்குது. அது தவிர பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வேறு எதுவுமே இல்லை. ஃபோன் ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து பிளாஸ்டிக் தான். பட்டன்ஸ் கூட நமக்கு வந்து பிளாஸ்டிக் பட்டன்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் பிளாஸ்டிக் பட்டன்ஸ் கொடுத்தாலும் நமக்கு வந்து ஸ்ட்ராங்காக தான் தெரியுது. எதுவும் பெருசாக ஃபிலிம்ஸியாக வந்து நமக்கு தெரியல. அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து நமக்கு சிம் ட்ரே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் 2 நானோ சிம் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து ஒரு மைக்ரோ SD கார்டு வந்து போட்டுக்கலாம். ஸோ ஸ்டோரேஜ் வந்து உங்களுக்கு பிரச்சனையாக இருக்காது. டெடிகேட்டடான ஸ்லாட் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. கீழே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஹெட்ஃபோன் ஜாக் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து நம்மளுக்கு USB Type-C போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஸ்பீக்கர் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் நமக்கு வந்து 2 நாய்ஸ் கேன்சலேஷன் மைக்ரோஃபோன் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கீழே வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நமக்கு மேலே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து IR பிளாஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதே சமயத்தில் நமக்கு வந்து இன்னொரு நாய்ஸ் கேன்சலிங் மைக்ரோஃபோன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல அடிஷன் வந்து IR பிளாஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபீச்சர். ஸோ இப்போ வந்து நம்ம பிளேஸ்மெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தாச்சு. சாஃப்ட்வேர் ஓவர்வியூ வந்து பார்க்கலாம். நான் ஃபோன் வந்து ஃபுல்லாக வந்து செட் பண்ணிட்டேன். ஸோ ஃபோனை நீங்கள் பார்க்கலாம். நமக்கு வந்து MIUI 11 தான் அவுட் ஆஃப் த பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. MIUI 12 வந்து நமக்கு இன்னும் கொடுக்கல. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது MIUI 12 ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவுட் ஆஃப் த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து MIUI 11 வந்து வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து ஏற்கனவே சிஸ்டம் அப்டேட் அப்படின்னு காட்டுது. ஆனால் இது வந்து நமக்கு MIUI 12 வெர்ஷன் அப்டேட் வந்து இல்லை. நார்மல் MIUI 11 ஒரு இன்க்ரிமெண்டல் அப்டேட் தான். ஸோ அது வந்து நான் ஃபோன் ஓவர்வியூ முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து அப்டேட் வந்து பண்ணிக்கிறேன். ஸ்டோரேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 64GB வந்துருக்கு. ஸ்பெசிஃபிகேஷன் நீங்கள் பார்க்கலாம். நான் வாங்கினது 4GB RAM வேரியன்ட் தான். அவுட் ஆஃப் த பாக்ஸ் Android 10 வந்து வருது. ஸோ Android 11 ஏற்கனவே ரிலீஸ் வந்து ஆயிடுச்சு. இந்த ஃபோனுக்கு வந்து நம்ம Android 11 எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லா ஸ்பெசிஃபிகேஷன்ஸும் இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து பேட்டரி வந்து இதில் 5020 mAh பேட்டரி வந்து கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே ஸோ இதில் வந்து நமக்கு டார்க் மோடும் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு சாதாரணமான ஒரு LCD பேனல் தான். ஸோ டார்க் மோடில் பேட்டரியில் எதுவுமே சேவ் ஆகுது. ஆனால் என்ன மாதிரி உங்களுக்கும் டார்க் மோட் வந்து பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து டார்க் மோட்
மோட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் டார்க் மோட்லேயும் நமக்கு வந்து ஷெட்யூல் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. கீழே அப்படி போனோம்னா நமக்கு வந்து பேட்டரி செட்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நான் சொன்ன மாதிரி 5020 mAh பேட்டரி இருக்குது. ஆனால் நமக்கு வந்து 10 வாட் சார்ஜர் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அட்லீஸ்ட் நமக்கு வந்து 18 வாட் சார்ஜர் வந்து கொடுத்துருக்கலாம். ஆனால் வெறும் 10 வாட் சார்ஜர் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் நீங்கள் கவலைப்படுத்தவில்லை, உங்கள் வீட்டில் வந்து 18 வாட் சார்ஜர் இருந்தால் அந்த 18 வாட் சார்ஜர் வந்து இதில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம ஸ்டோரேஜுக்கு போய் பார்க்கலாம். ஸ்டோரேஜை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக மெமரி கார்டு வந்து போட்டுக்கலாம். ஸோ மெமரி கார்டு வந்து டெடிகேட்டடான ஸ்லாட் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்டோரேஜ்க்கு வந்து போகலாம். ஸோ நம்ம வந்து ஸ்டோரேஜ் அப்படின்னு வந்து சர்ச் பண்ணலாம். ஸோ ஸ்டோரேஜ் சர்ச் பண்ணிட்டு நம்ம வந்து ஸ்டோரேஜ் செட்டிங்ஸ் வந்து இப்போ ஓப்பன் பண்ணலாம். ஸோ ஸ்டோரேஜ் செட்டிங்ஸ் போனதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கலாம், நான் வாங்கினது 64 GB. அதில் வந்து ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து 48.39 GB வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த 48 GB வந்து ஓகே அப்படின்னு சொல்லலாம். அது இல்லாமல் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக டெடிகேட்டான மெமரி கார்டு வந்து போட்டுக்கலாம். ஸோ ஸ்டோரேஜ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது வந்து நமக்கு சில அப்ளிகேஷன்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க ப்ரீ இன்ஸ்டால்டாக. அதில் வந்து நமக்கு ரம்மிலாம் வந்து ப்ரீ இன்ஸ்டால்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து வேறு அப்ளிகேஷன்ஸ் வந்து ப்ரீ இன்ஸ்டாலாக கொடுக்குறது கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ரம்மி அப்ளிகேஷன் அது தடுத்துருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நமக்கு வந்து ரம்மி இருக்குது, ட்ரீம் 11 வந்து கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் நமக்கு வந்து மீபே அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான எக்ஸ்ட்ரா அப்ளிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்ட்ரா அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து அன்இன்ஸ்டால் வந்து பண்ணிக்கலாம். ஸோ மீ கிரெடிட்டும் நீங்கள் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து நான் வந்து DRM இன்ஃபோ வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். பார்ப்போம் இதில் வந்து நமக்கு L1 சர்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து நமக்கு L1 சர்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் அப்புறம் அமேசான் பிரைம் மீடியா வந்து 1080p வந்து பார்த்துக்கலாம். அது வந்து கண்டிப்பாக நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து நமக்கு மேனுவல் கேமரா காம்பேக்டபிலிட்டி. ஸோ மேனுவல் கேமரா காம்பேக்டபிலிட்டி பார்க்கலாம். இது வந்து நமக்கு கூகுள் கேமரா API வந்து நமக்கு எனேபிள் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் பார்க்கலாம், கேமரா 2 API வந்து எனேபிள் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து கூகுள் கேமரா வந்து ஈஸியாக வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேன் வந்து பார்க்கலாம். ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேன் வந்து ஃபிசிக்கல் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேன் தான் கொடுத்துருக்காங்க. சைட் மோட்டோட வந்து கொடுக்கலாம், பேக் மோட்டோட தான் கொடுத்துருக்காங்க. ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. இது வந்து நமக்கு ஃபேஸ் அன்லாக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் வந்து ஃபேஸ் அன்லாக் யூஸ் பண்ணலாம், நீங்கள் வந்து ஃபேஸ் அன்லாக்கும் யூஸ் பண்ணலாம். ஆனால் ஃபேஸ் அன்லாக் யூஸ் பண்ணுறதுக்கு நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து கேமரா. ஸோ கேமரா பொறுத்த வரைக்கும் இதில் வந்து பின்னாடி 4 கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல வந்து ஒரே ஒரு 8 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. கேமரா வந்து எப்பயும் போல ஒரு டிபிக்கலான ஒரு ரெட்மி ஃபோனோட கேமரா அப்ளிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரோ மோட் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. AI அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து எல்லா மோடும் வந்து கொடுத்துருக்காங்க. எதுலையுமே நமக்கு வந்து குறை வைக்கல அப்படின்னு சொல்லலாம். நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10,000 ரூபா ஃபோனாக இருந்தாலும் நமக்கு வந்து ஃபுல் HD ப்ளஸ் டிஸ்பிளே வந்து கொடுக்குறாங்க. கேமரா அப்ளிகேஷனாக நமக்கு வந்து ப்ரோ மோட் அந்த எல்லா ஃபீச்சர்ஸும் அப்படியே வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ரீசெண்டாக வந்து நம்ம Realme 7 வந்து பார்த்தோம். Realme 7 நமக்கு வந்து போர்ட்ரேட் வீடியோ வந்து கொடுக்கவே இல்லை கேமராவில். ஆனால் ரெட்மி வந்து ஓரளவுக்கு வந்து நமக்கு எல்லா ஃபீச்சர்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு வந்து சொல்லலாம். வீடியோவில் வந்து உங்களால் 4K வந்து ரெக்கார்ட் பண்ண முடியாது. 1080p 30 FPS வரைக்கும் தான் உங்களால் வந்து மேக்ஸிமமாக ரெக்கார்ட் பண்ண முடியும். ஃப்ரண்ட்டில் கூட பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து 1080p 30 FPS வரைக்கும் தான் ரெக்கார்ட் பண்ண முடியும். ஸோ இந்த ஃபோன் ஆல்மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 2 நாளாக வந்து யூஸ் பண்ணிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இப்போ வந்து நான் நிறைய சாம்பிள்ஸ் வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அந்த சாம்பிள் ஃபோட்டோஸ் எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். பார்த்துட்டு கேமராஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம சாம்பிள்ஸை பார்க்கலாம். சாம்பிள்ஸை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா ஃபோனுக்கு நான் வந்து கண்டிப்பாக ஒரு மாதிரி இம்ப்ரெஸ்ட் அப்படின்னு தான் சொல்லுவேன். கேமரா வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு நான் வந்து சொல்ல மாட்டேன். ஆனால் 10,000 rupeesக்கு கண்டிப்பாக உங்களால் வந்து கம்ப்ளைண்ட்டே வந்து பண்ண முடியாது. ரீசெண்டாக வந்து Realme 7 அன்பாக்சிங் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன், ரொம்ப ரொம்ப கேவலமாக வருது ஃபோட்டோஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதை நீங்கள் கம்பேர் பண்ணால் கூட இந்த ஃபோன் வந்து அதோட கொஞ்சம் பெட்டராக கூட பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ கேமரா வந்து Xiaomi ஓரளவுக்கு வந்து புது சிப்பாக இருந்தாலும் ஆப்டிமைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ 10,000 ரூபாய்க்கு கண்டிப்பாக இந்த கேமராஸ் வந்து நம்மளால் கம்ப்ளைண்ட் வந்து பண்ண முடியாது. நமக்கு வந்து மெயின் கேமரா நல்லாவே இருக்குது. அல்ட்ரா வைட் வந்து நம்மளுக்கு ஓரளவுக்கு வந்து சுமாராகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா மேக்ரோ கேமராலாம் நமக்கு வந்து சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. இல்லை நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து ப்ரோ மோட் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. கேமராவில் வந்து அவ்வளோ ஓவர் சேச்சுரேஷனும் இல்லை அப்படின்னு தான் நம்ம வந்து ஒத்துக்கலாம். நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்ஃபியில் வந்து நமக்கு ஃப்ரண்ட்டில் 8 மெகா பிக்சல் கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. 8 மெகா பிக்சல் கேமரா வந்து ஓரளவுக்கு வந்து நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கம்ப்ளைண்ட் வந்து பண்ண முடியாது. எட்ஜ் டிடெக்ஷன்லாம் நமக்கு வந்து நல்லாவே வந்து கொடுத்துருக்காங்க. சில இடத்துல மட்டும் நமக்கு வந்து எட்ஜ் டிடெக்ஷன் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து நம்மளோட அன்பாக்சிங் வீடியோ மட்டும்தான். ஃபுல் ரிவ்யூ வந்து ஃபுல்லாக கேமராவை பற்றி வந்து பேசலாம். ஸோ உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லி கேமராவை பற்றி கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, பிடிக்கலாம் நான் லைக் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் கீழே கமெண்ட் செக்ஷன் பண்ணாலும் மறக்காம நமக்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகிழ்ச்சி.